ராணா அவர்களுக்கு சிறப்பு பரிசு. நடைபெற்றது. 6 மாதத்திலிருந்து 1 வயது செல்லப்பிராணிகள் நாய்கள் வந்து பங்கு பெற்றன. அதுல 26 நாய்கள் வந்து கலந்து கொண்டது. 3வது பரிசு வந்து 25 சீரியல் நம்பர் 25 லேப்ரடார். இரண்டாவது பரிசு 13 சீரியல் நம்பர் 13 ஹஸ்கி. முதல் பரிசு 93 கிரேட் டேன். இதெல்லாம் 6 மாதம் முதல் 1 வயதுக்குள் உள்ளது. வரல ஃபர்ஸ்ட் பிரைஸ் 93. உட்காந்துங்க. இப்ப நீங்க 2 பேரும் உட்காந்துங்க. இருக்கு நிக்கணும் நாங்க. இருப்பா அப்படியே உட்காருப்பா. ஒரு வயது முதல் 2 வயது உடைய செல்லப்பிராணிகள் மொத்தம் 29 நபர்கள் நாய்கள் கலந்து கொண்டன. 3வது பரிசு 54 ராட்வீலர் 54. 2வது பரிசு 89 டேஷன். 54 ராட்வீலர். 2வது பரிசு 89 டேஷன். முதல் லேப்ரடார். பிரைஸ் 107. 89 and 54. லேப்ரடார் ஃபர்ஸ்ட் பிரைஸ். Price 54 serial number 54. எல்லாத்தையும் போட்டு எடுத்துறாரு. 2 வயதுக்கு மேற்பட்ட நாய்கள் செல்லப்பிராணிகள் மொத்தம் 28 நபர்கள் கலந்து கொண்டனர். 3வது பரிசு 136 லேப்ரடார். 8 கன்னி சீரியல் நம்பர் 8 கன்னி நாய். செகண்ட் பிரைஸ் 2வது பரிசு. முதல் பரிசு 106 ஜெர்மன் ஷெப்பர்ட்.
வருது இந்த இதான் எட்டி பார்க்குற மாதிரி இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பதற்கு நல்ல பணிகளை செய்து கொடுத்த டிக்சன் அண்ட் அக்யூஸ் டீம் மேலைக்கு வரும் போட்டோ வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. அவங்க நல்ல ஜோரம் கை தட்டுங்க. நல்ல சிறப்பாக இதை நடந்துருக்கு. அது ராபின் வாங்க ராபின் அவங்க 2 பேரும் தான் டிக்சன் அண்ட் ராபின் தான் உள்ள பண்ணிக்க. மேத்யூ எங்க இருந்தாலும் வருவோம். மேத்யூ டான் மேத்யூ இந்த டீமே 20 ஸ்பீசிஸ் வந்து என்ட்ரி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. தேங்க்யூ. நிறைவாக